பாஷை புரியாமல். கைஸ் இதுதான் இவங்க பிரேக்ஃபாஸ்ட். டோனட் சுட சுட அப்போ சுட்டு க்ரன்ச்சியாக தராங்க. அண்ட் அவர் ஃபேவரட் ஆட்டை. ஹாய் காய்ஸ். ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி டே 8 கவுண்ட் விட்டுட்டேன். இன்றைக்கி நம்மளோட ட்ரிப் எங்கன்னா நம்ம மெடினாலேருந்து டே ட்ரிப் வந்திருக்கோம் உசூத் ஃபால்ஸுக்கு. உசூத் எடுக்க போகிறோமா? நாங்கள் சுவீனியர் ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உசூத் வாட்டர் ஃபால் வந்திருக்கோம். அதை பற்றி நான் அப்புறம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். This is a small cooperative of Argan. Guys, இது எல்லாமே ஃபுல்லா olive trees. This is argan fruit. Okay, the first step to break that one here with this strong. Inside there is that almond, that nuts. That one is good for diabetic people or cholesterol. But I take just one, okay, for 1 day because it's little strong. Here there is 2 types. The first one pure is good for hair growth, for hair loss and skin after shower, argan oil cosmetic. The second two, it's roasted, cooking, put in salad, tagine. To put that nuts here in traditional milk. After turn, the space come from there. Obligation to malaxate space with water hot. The oil separated. That one, it's the wrist. Okay, with that one to take the black soup, scrub in hammam exfoliation, the face mask and the cream, acne, eczema, anti-ankles, anti-itch cream. For take 1 liter argan oil to work 6 hours. Yeah, and 15 kilo donuts. Alimentaire one, just 4 hours. Why? Because it's roasted, it's easy to break. Okay. Now there is other comparative in the big city with machine. Just 30 minutes. But with that one is very good. Yeah, I take little times, but something pure 100%. You know, handmade. Just machine. If you like some pictures, it's possible with the after shower. Very good that one. There is that one and that one special, that one for men. Guys, pure argan oil. பயங்கர ஸ்மெல்லு, நல்ல ஸ்மெல்லு. நான் பார்த்தேன். கரோ ட்ரீயா? இதுல இருக்கிற சீடுக்கு பேரு தான் கக்காவ் சீடா? சரிதா? இதை வச்சுதான் ஏதோ மருந்து பண்ணுவாங்க வயிற்றுக்கு. காய்ஸ், நம்ம இப்போ வாட்டர் ஃபாலோட பேஸ்க்கு போகிறதுக்காக ஹைட் டவுன் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் நான் சொன்ன அந்த கக்காவ் சீடு. ஸோ இதை வச்சு தான் முன்னாடி காலத்தில் தங்கத்தோட கிராம் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சாங்களாம். இதை வச்சு எடை போட்டு. அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த கைடு அப்படி தான் சொன்னார். ஸோ அதோட வெயிட் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல இதோட வெயிட் தெரியுமில்ல. இது நான் தான் சொன்னேன்.
எல்லாம் ஒன்று தான். ஸோ எனக்கு தெரியல இது எப்படின்னு ஒர்க் ஆகுதுன்னு. இதை வச்சு தான் சாக்லேட்டுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு அண்ணன் சொன்னாங்க. இந்த அண்ணன் வயிற்று வலிக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் எது உண்மைன்னு எனக்கே தெரியல. யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கைஸ் இங்கே வாட்டர் ஃபாலில் ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் அரைச்சி கொடுக்குறாங்க. எந்த வித மிக்சரும் இல்லை, பழத்தையே அரைச்சி கொடுக்குறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த ஊர் ஆரஞ்சு ஜூஸ். நம்ம இன்னும் வாட்டர் ஃபாலோட பாட்டம் போய் சேரல, இன்னும் ஹைக் டவுன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வாட்டர் ஃபால் வந்து இந்த வாட்டர் ஃபால் வந்து 110 meters ஹைட். ஓ நல்ல வெயிட். நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரை பண்ணுறோம். நம்ம எதுலேயோ போட்டிங் போயிருப்போம், ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நான் வாட்டர் ஃபால்ஸில் போட்டிங் பார்க்குறேன். ஸோ நாங்கள் வாட்டர் ஃபால்ஸில் போட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். Hanggo எங்க போறோம்? ஸோ காய்ஸ் இதுதான் தஜீன். இந்த மாதிரி கறி அடுப்பில் மணிக்கணக்கில் வேக வைப்பாங்க மீட்டை. நம்ம இப்போது போட்டிங் முடிச்சுட்டு லஞ்சு சாப்பிட வந்திருக்கோம். நம்ம லஞ்சு சாப்பிட்ற இடத்தோட வியூ பாருங்க. ஸோ காய்ஸ் நான் வேறு பிளானில் வந்தேன் வாட்டர் ஃபாலுக்கு. ஆனால் இங்கே நடந்தது வேறு. எங்கள் வீட்டில் சில பல ரீசன்ஸ்னால வாட்டர் ஃபாலில் குளிக்கிறத ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடியே பேன் பண்ணிட்டாங்க. ஸோ வாட்டர் ஃபால்ஸில் குளித்து ஒரு 12-13 வருஷம் ஆச்சு. எங்கேயாவது வந்து குளிக்கலாமேன்னு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா இங்கே இருக்கிற சிச்சுவேஷன் குளிக்கிற மாதிரி இல்லை. நிறைய கூட்டமாக இருக்குது. அப்புறம் போட்டிங்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த போட்டிங்னால தண்ணி ரொம்ப கலங்கி வருது. சரி காலாச்சும் நினச்சி விளையாடலான்னு பார்த்தா அதுக்கும் டைம் இல்லை. நம்மளை லஞ்சுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆஸ் யூஸ்வல் நம்ம தஜீன் ஆர்டர் பண்ணியிருக்கோம், சிக்கன் தஜீன். அப்புறம் சிக்கன் ஸ்கியூவர்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு ஸ்டார்டர்ஸ் வந்துருக்கு. ஸோ முதல்ல நீங்கள் பார்த்த அந்த டாங்கி, ஆமாம் முதல்ல நீங்கள் பார்த்த அந்த டாங்கி இஸ் ஆக்சுவலி டாக்ஸி. ஸோ நமக்கு மேலே ட்ரெக் பண்ணி போக டயர்டாக இருந்துச்சுன்னா டாங்கி டாக்ஸி எடுத்து மேலே போடலாம். இந்த மாதிரி வித்தியாசமான டாக்ஸி நான் என் வாழ்க்கையிலே பார்த்ததில்லை. இங்க பாருங்க, உண்மையா ஒரிஜினல் தோல். மொரோக்கோவில் வந்து லெதர் ரொம்ப ஃபேமஸ். மீன்ஸ் கேமல்லேருந்து ஆடுலேருந்து அவங்களே தோல் எடுத்து லெதர் பண்ணுறாங்க. ஸோ அது பண்ணுற இடம் இங்கே தான் இருக்குது. இன்னும் அது ட்ரெடிஷ்னல் வேல பண்ணுறாங்க, மாடர்ன் வேல பண்ணாமல். ட்ரெடிஷ்னல் வே எப்படின்னா அது பதப்படுத்துறதுக்கு கவோட கழிவு, கவோட யூரின், அந்த மாதிரி கழிவுகளை வச்சு லெதரை பதப்படுத்துகிறாங்க. அந்த லெதர்லாம் இங்கேயே விற்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்போ இந்த லெதர் மார்க்கெட் வழியாக வந்தோம். இப்போ நிறையா லெதர் திங்ஸு, அப்போது இன்னும் ஃபர் இருக்கிற அனிமலோட ஸ்கின்னெல்லாம் பார்த்தோம். ஸோ நம்ம இன்றைக்கி உசூத் ஃபால்ஸ் முடிச்சுட்டு திரும்பி ரிட்டர்ன் மெதினா வந்துட்டோம். மெதினாவில் ஜமா அல்ஃபினான்னு ஒரு ஃபேமஸான ஸ்கொயர் இருக்குது. அங்கே நிறைய நைட் லைஃப் அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய கடைகள்லாம் இருக்கும், பசார் மலம் மாதிரி பேசிக்கலி. ஸோ அதை நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ
ஸோ காய்ஸ் இதுதான் இந்த ஜமா அல்ஃபினா ஸ்கொயர். நாங்கள் மத்தியானத்தில் வந்தப்போ டெட்டாக இருந்துச்சு இந்த பிளேஸே. நைட்டு வரப்போ பயங்கர அலைவாக இருக்குது. ஃபுல் ஆஃப் நான் கஷ்டப்பட்டு வர பார்க்கறது, ஃபுல் ஆஃப் பீப்புள். பயங்கரமாக இருக்குது. வாவ், சன்செட் பயங்கரமாக இருக்குது. நாங்கள் இப்போ இந்த ஃபுட் மார்க்கெட்டில் நடந்துட்டு இருந்தோம். ஒரே இடத்துல நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குது. அதனால அவங்களுக்குள்ளேயே பயங்கர காம்படிஷன் போல். யாராவது அந்த பக்கம் நடந்தாலே பிச்சு திங்கிறானுங்க. மூஞ்சிக்கு நேரம் எடுத்துகிட்டு வந்து மெனு கார்டை நீட்டுறானுங்க. பைசலில் நடக்க விட மாட்டேங்கிறானுங்க. ஒருத்தர் இழுத்துக்கிட்டு கடைக்குள்ளேயே போயிட்டோம். பைசல நான் திரும்பி பார்த்தேன், என் புருஷனை காணும். கடைக்குள்ளே போய் நின்று அவன் கடையில் என்ன மெனு இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நான் பிடிச்சி இழுத்துட்டு வந்து விட்டா நம்ம பைக்குள்ள இருக்கிற காசெல்லாம் உருட்டி விட்டுருவாங்க போல. மல்லிகை போய் மோந்து பார்த்தீங்களா, அதுக்கே நீ காசு கொடுக்கணும்னு அந்த மாதிரி வழிப்பறி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப மோசம். நமக்கு ஒரு கடையில போய் என்ன ஃபுட் இருக்கு, அது பிரைஸ் எவ்வளோ நின்று பொறுமையா பார்க்க கூட நமக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அட்டுழியம் பண்றாங்க. சாப்பிட்ற ஆசையே போயிடுச்சு. பாருங்கடா, இப்படிதான் நேரா நடங்கன்னு சொன்னா இப்பதான் ஒருத்தட்டையும் என் புருஷன் கதை பேசிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு போயிடலாம் பேசாம, எனக்கு எதுவும் வேணாம்.